இந்த குளிர் காலத்தில் உங்களுக்கு சளி இருமல் இருக்கா? கண்டிப்பாக ஒரு கடலப்பருப்பை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறத கேளுங்க. இந்த குளிர் காலத்தில் சளி இருமல் காமனுங்க. ஆனால் இதுவும் கூட இப்போ வர எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தொண்டை கட்டிக்குது, தண்ணி கூட முழுங்க முடியல, தொண்டை வலி தாங்க முடியலன்றாங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு டிப்ஸ் தான் இது. ஸோ அந்த கடலப்பருப்பி பக்கத்தில் இருக்கட்டும், முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க. ஸோ நைட்டு படுக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு டம்ளர் சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு 10 மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் பியூர் சுத்தமான பனங்கல்கண்டு எடுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா வாயில் போட்டு நல்லா மென்று கொஞ்சம் கொஞ்சமாக எச்சில முழுங்கிட்டு இந்த தண்ணியை குடிச்சிருங்க. குடித்ததுக்கப்புறம் இது எல்லாம் சொல்கிறதாங்க, இதில் என்னங்க பெரிய டிப்ஸு? ஒன்றுமே இல்லை. குடித்த உடனே அந்த காரம் வாயில் இருக்கும். ஸோ கரகரன் சளி கொஞ்சமாக தொண்டையில் இருந்து வெளியே வர ஆரம்பிக்கும். கொஞ்சோடு இவ்வளோடு கடலப்பருப்பி பக்கத்தில் இருந்தது இல்லையா, அதை எடுத்து வாயில் போட்டு ஒரு நிமிஷம் சப்பி சாப்பிட்டு முழுங்கிருங்க. இப்போ அப்படின்னு தொண்டையை பண்ணீங்கன்னா தொண்டையில் இருக்க சளியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். இதுதான் இதில் ஹைலைட்டு. இதை யாரும் இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு 2 நிமிஷம் கம்ப்ளீட்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லாத்தையுமே வெளியில் காரி உமிழ்ந்துட்டு நீங்கள் படுத்துடலாம். இது தேவைப்பட்டால் மறாவது நாள் காலையிலையும் பண்ணலாம், அடுத்து திரும்ப நைட்டும் பண்ணலாம். ஒரு 2லேருந்து 3 நாள் பண்ணுங்கள், கிளியர் ஆகிடும். கிளியர் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர் பார்க்கலாம். கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மீதி இருக்கு இல்லையா கடலை பருப்பி, அதை என்ன சார் பண்ணணும்? கண்டிப்பாக பக்கத்தில் சளி இருமல் இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க. தேங்க்யூ.